ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிஷத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி, கூடவே அதுக்கு சூப்பராக பொருந்தக்கூடிய கார சட்னி தக்காளியே இல்லாமல் செய்ய போகிறோம். ஈவினிங் டயத்தில் சூடான டீ கூட சூப்பரான ஸ்நாக்ஸ், கூடவே அட்டகாசமான கார சட்னி ரெண்டும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெல்கம் டு ஆச்சிஸ் குக்கிங். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பவுலில் 1 கப்பு மைதா மாவு எடுத்துக்கிறேன். இந்த மைதா மாவு கூட 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 3/4 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். கடையில் ஆப்ப சோடான்னு கேட்டால் கிடைக்கும். இது கூட நம்ம எடுத்த கப்பில் கிட்டத்தட்ட 1/2 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் ரொம்ப புளிப்பாக இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. தயிர் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாவை கலந்து விடுங்க. கூடவே 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இன்னும் நல்லா கலந்துக்கிறேன். இந்த போண்டாக்கு மாவு கலக்கும்போது மாவு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கலந்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக கலந்துட்டிங்கன்னா போண்டா கல் மாதிரி வந்துடும். ரொம்ப தண்ணியாக கலந்துட்டிங்கன்னா போண்டா சைஸில் விழுகாது. கூடவே ரொம்ப எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா அடித்து கலக்கணும் இந்த மாவை. நம்ம உளுந்த மாவுலாம் அரைச்சிட்டு உளுந்த வடைக்கு நல்லா அடித்து வைப்போம்ல, அந்த அளவுக்கு இதையும் நல்லா அடித்து கலந்து வைங்க. நான் காட்டியிருக்கேன்ல, இந்த பக்குவத்தில் மாவு கரைச்சா போதும். இந்த மாவு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் ஊறட்டும். அதுக்கிடையில் கார சட்னி செஞ்சிடலாம். சட்னி செய்கிறதுக்கு 10லேருந்து 15 வரமிளகாய் எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். 10 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறமா அந்த வரமிளகாயை ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறமா கூடவே 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ரொம்ப பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் 1 வெங்காயம் சேர்த்தா போதும். இது கூட 10 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். நம்ம தக்காளி சேர்க்காதனால புளி நல்லா ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறமா இப்போ சட்னியை தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து கடுகும் உளுந்தும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு நிறைய தண்ணி ஊற்றி கொதிக்க விட வேண்டாம். அந்த ஜார் அலசின தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துட வேண்டாம். உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு கொதிக்க விடுங்க. கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா சட்னியை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி வத்தி அட்டகாசமாக இருக்குன்னு. இப்போ சட்னி நல்லா கொதிச்சிருச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த சட்னி நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இந்த சட்னி போண்டாக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடான இட்லிக்கு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா 4 இட்லி சாப்பிட்றவங்க ஜாஸ்தி 2 இட்லி சேர்த்தே சாப்பிடுவாங்க. போண்டா செய்கிறதுக்கு எண்ணெயை ஒரு பாத்திரத்தில் காய வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கலந்து வச்ச போண்டா மாவு நல்லா ஒரு 1/4 மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா பொடிசாக நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் 1, பொடியாக நறுக்கி வச்ச பச்சை மிளகாய் 3, உளுந்த வடைக்கெலாம் சேர்த்துக்கோங்களா, அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்துக்கோங்க. மாவு நல்லா கலந்ததுக்கப்புறமா பாருங்கள், நான் இப்போ காட்டுறேன்ல, இந்த மாதிரி இருக்கணும். எண்ணெயில் அப்படி போடும்போது போண்டா மாதிரி விழுகணும். அந்த பக்குவத்தில் கலந்துக்கோங்க. போண்டா செய்கிறதுக்கு நம்ம எப்படி உளுந்த வடை செய்கிறதுக்கு முன்னாடி கையை நினச்சிக்குவோமோ அதே போல் கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு இந்த போண்டா மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கிள்ளி கிள்ளி போடுங்க. போண்டா மாதிரி எண்ணெயில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு போண்டா சுடுங்க. ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா போண்டா சட்டுன்னு கருகி போயிடும், உள்ளே வெந்திருக்காது. அடுப்பு நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். போண்டாவெல்லாம் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா திருப்பி விட்டு வேக விடுங்க. இந்த மினி போண்டாலாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா இந்த கலர் வந்ததுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. பாருங்கள், இந்த போண்டா வெளியில் எப்படி சூப்பராக கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த சூப்பரான மைதா மினி போண்டாவை காரசாரமான கார சட்னி கூட சேர்த்து செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் போடுற ரெசிபிலாம் உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.